ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முள்ளங்கி பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகுளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/4 கிலோ முள்ளங்கி தோல் சீவி நான் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்ற தேவையில்லை, நீங்கள் சிம்மில் வச்சு வதக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா முள்ளங்கியில் ஆல்ரெடி தண்ணி இருக்குது, ஸோ தண்ணி ஊற்ற தேவையில்லை. மூடி வச்சு அப்பப்போ கிளறி விட்டால் போதும். ஒரு 5 மினிட்ஸ் ஒன்ஸ் கிளறி விட்டால் போதும். பாருங்கள், தண்ணி ஊற்றி பாருங்கள், அந்த முள்ளங்கிலே மாதிரி கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.